நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிள் கிரைண்டர் மிஷினில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பிளேடையுமே வந்து இந்த அடாப்டர் மூலம் நம்ம வந்து ட்ரில்லிங் மிஷின்லேயே வந்து ஈஸியாக நம்ம பயன்படுத்தலாம். நிறையா வழியில் போல்ட்டை வச்சு நம்ம வந்து போல்டு நட்டை வச்சு டைட் பண்ணி ட்ரில்லிங் மிஷினில் போட்டு பயன்படுத்த நிறையா வீடியோவில் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு அது வந்து நான் பயன்படுத்தினப்ப வந்து கிடையாது. பிளேடு லூஸ் ஆகிடுது. இது வந்து ஓரளவு நல்லா ஃபிட்டாகவும் நல்லா மெட்டலும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் பார்த்தவொடனே இது எந்தளவுக்கு கட் பண்ணுது அப்படின்னு ஒரே டயத்தில் முடிவு பண்ண முடியாது. பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கு, ஹார்டானதாக தான் இருக்குது. இதை நம்ம ஒரு 1 மந்த்தாச்சும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு த்ரெட்டு எப்படி இருக்குது, தேயுதா இல்லை பிளேடு சுற்றுதா, எந்த அளவுக்கு இதாக இருக்குன்றத ஃபுல் ரிவ்யூவை வந்து ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றத நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ரொம்ப வந்து அதிகமான யூசேஜுக்கு யூஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக ஏதோ லைட்டாக வந்து நம்ம வந்து ஒரு லைட் யூஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்காண்டி நம்ம போய் 1200 1300 போட்டு ஆங்கிள் கிரைண்டர் மிஷின் வந்து அதுக்கு வந்து இது வந்து பெட்ரு. 228 ரூபா தான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதை வாங்கி நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.